இந்த வீடியோவில் வேர்ல்பூல் பிராண்டோட செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் பற்றி பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு 8.5 kg வாஷிங் மிஷின். இதில் வந்து உங்களுக்கு 20 25 துணி வரைக்கும் நீங்கள் போட்டு வாஷ் பண்ணிக்க முடியும். பேக் சைடில் அவுட்டர் டியூப் வந்துடும். இதில் வந்து துவைக்கிறதுக்கு அலசருக்கும் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் போகிற மாதிரி வரும். ஸ்க்ரப்பிங்க்கு சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. டேங்க் கனெக்ஷன் இல்லாலும் நம்ம தண்ணி டேரெக்டாக வந்து ஊற்றி வாஷ் பண்ணிக்க முடியும். புளியறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நல்லாவே புளிஞ்சு கொடுத்துரும். வாஷ் பண்ணுறதுக்கு டைமிங் செட்டுறதுக்கு தனி நாப் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன துணி போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராம் செலக்ட் பண்ண தனி நாப் இருக்குது. நீங்கள் தண்ணியை வெளியேற்றுறதுக்கு தனி நாப் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புளியறதுக்கு டைமிங் செட் பண்ணுறதுக்கு குவாலிட்டி அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 13,990 ரூபாய் வரும். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.